ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் சின்ஸ் ஆர்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி ஆஃப் ரெஃப்ரிஜிரேட்டர். இப்போல்லாம் ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் வந்திருக்கலாம், ஏன் டச்சில் கூட ஃப்ரிட்ஜ் வந்திருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு வந்த ஃப்ரிட்ஜு எப்படி இருக்கும்னு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த ஃப்ரிட்ஜு தான் இது. இந்த ஃப்ரிட்ஜு யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா, இது அமெரிக்கன் இன்வென்டர் ஆகிய ஜேக்கப் பர்கின்ஸ் அப்படிங்கிறத தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இது எந்த இயர்லனா 1834 தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.